ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியான கேரட் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தவா வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது 3ஐயும் ஒரு துண்டு போட்டுக்கலாங்க. பாருங்க, இது வெடிக்கணுங்க. இது வெடிக்கிற சமயத்தில் நான் ஒரு 1/4 கிலோ கேரட் எடுத்துருக்குறேங்க. அதை துருவிட்டு வந்துடுங்க, இல்லைன்னா கொரகரன்னு அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள், நல்லா உதிரியாக அரைச்சிட்டு வாக்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இதை நெய்யோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை வரும். இதில் ஒரு நெய் கூட சேர்ந்து கேரட் நல்லா ஒரு வாசனை வருங்க. அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கலாங்க. பாருங்கள், இந்த சமயத்தில் ஒரு 1/4 லிட்டர் காய்ச்சி வச்சா பால் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் எந்த ஃபுட் கலரும் சேர்க்க தேவையில்லைங்க. நேச்சுரலாகவே இதுலேயே கலர் வந்துடுங்க. கொதிக்க தொடங்குதுங்க. இது பால் நல்லா கொதிக்கணுங்க. இது பாருங்கள், நல்லா கொதித்து பால் எல்லாம் சுண்ட ஆரம்பிக்குங்க. நல்லா சுண்டுற அப்புறம் கொஞ்சமாக சர்க்கரை, நான் ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் கூட பால் இல்லாமல் நல்லா சுண்டணுங்க. இந்த பதத்துக்கு வந்த அப்புறம் கண்டென்ஸ் மில்க் உங்களுக்கு தேவையாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது அடிஷ்னல் தாங்க. இங்கே பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. எனக்கு இந்த பதத்தில் தாங்க பிடிக்கும், அதனால் நான் இந்த பதத்துலேயே இறக்கிக்கிறேன். நீங்கள் இன்னும் நல்லா சுண்ட விடுங்க. இன்னும் நல்லா சுண்டுச்சுன்னா இன்னும் டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள்,